புதுச்சேரி பிரத்யங்கிரா காளி கோவிலில் உலக நன்மை வேண்டி 30க்கும் மேற்பட்ட ஜப்பான் நாட்டினர் சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் செய்து சிறப்பு வழிபாடு. புதுச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கிரா காளி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஆன்மீக சுற்றுலா வந்த ஜப்பான் நாட்டை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குரு பூஜை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் நடத்தினர். இதில் நட்சத்திர மந்திரங்கள், நவக்கிரக தோஷ நிவர்த்தி மந்திரங்கள் மற்றும் பிரத்யங்கிரா காளி மந்திரங்கள் ஓதி சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து யாகம் செய்யப்பட்ட கலச நீரை கொண்டு காளிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.